Hey foodies, every plate has a storyல இன்னைக்கு என்னன்னா நம்ம பீர்க்கங்காய் வச்சு சட்னி பண்றது தான். இந்த பீர்க்கங்காயில அம்மா எனக்குன்னு சின்ன வயசுல செஞ்ச டிஷ்னா அது இந்த சட்னி தான். இட்ஸ் a very simple and a easy recipe. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அம்மா இதில் கடுகு உளுந்து அப்புறம் வெங்காய தக்காளியோட இந்த பீர்க்கங்காய் சேர்த்து அது கூட எக்ஸ்ட்ராவாக காரமும் புளியும் சேர்த்து செஞ்சு தருவாங்க. இது சாப்பிடும் போது நான் ரைஸோட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் உப்பும் போட்டு சாப்பிடுவேன். That's how I like this பீர்க்கங்காய் சட்னி. And I've noticed after coming here in Germany, நான் இந்த டிஷ் அவ்வளவா செஞ்சு சாப்பிடல. Because I've noticed my husband has not liked this dish much. He likes to taste it, but then அதை ஒரு டிஷ்ஷாக ஒரு சாப்பிட்றதுக்கு ரொம்ப விரும்பலை. So I'll make an extra dish when I'm making this Peerkangai chutney at home. I'll see you in another video tomorrow with another recipe, and hope you like this video and share if you have one too.